ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஜெயராதா மாதவ பாடல் நம்முடைய ஒரு ஸ்தாபகர் ஸ்ரீல பிரபுபாதருக்கு ரொம்ப பிடித்தமான பாடல். அவர் தன்னுடைய சொற்பொழிவுக்கு முன்பாக இந்த பாடலை பாடுவாராம். அலகாபாத் கோரக்பூர்ல இந்த பாடல் 2 வரிய பாடின உடனே அவர் அப்படியே ஸ்தம்பித்து நிலைக்கு போயிட்டாராம். அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சுதான் அவருக்கு அந்த ஒரு பரவச நிலைக்கு போயிட்டு திரும்ப அவருக்கு அந்த ஞாபகம் வந்துச்சா. அப்போ எல்லாரையும் ஹரே கிருஷ்ண கீர்த்தனத்தை பாடுங்க நீங்க அப்படின்னு சொன்னாராம். ஆக இந்த பாடல் அவ்வளவு விசேஷமான பாடல். பிரபுபாதர் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான பாடல் இது. பிருந்தாவனத்தை படம் பிடித்து காட்டு. ஸ்ரீமதி ராதாராணி, பிருந்தாவனம், கோவர்த்தனம், யசோதை, ஆயர்குல சிறுவர்கள் என்று எல்லாமே இந்த பாடல்ல இருக்கு. ரொம்ப விசேஷமான பாடல் மாதாஜி. நாளைக்கு நான் சொல்ல நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு நான் பாடுறேன். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி, ஜெய ராதா மாதவா குஞ்ச பிகாரி, ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, யசோதநந்தன व्रजजनरञ्जन, यशोदनन्दन व्रजजनरञ्जन, यमुनधीरवनसारी, यमुनधीरवनसारी, जय राधा माधवा कुंज बिहारी, गोविजन वल्लभा गिरिवरदारी, जय राधा माधवा कुंज बिहारी, जय राधा माधवा कुंज बिहारी, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு நாம் 11வது நாள்ல இருக்கோம். இந்த 11வது நாள்ல வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். சோ பிரணத்தியோட நம்மளோட செஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். வாசிக்கிறீங்களா மாதாஜி? பிரணத்தி. ஓகே மாதாஜி. हरे कृष्णा. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय. ओम ज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदा. हरे कृष्ण माताजी. स्वयं रूप कदा मह्यं तदादि स्वपदान्तिकं वन्देहं श्रीगुरो श्रीयुतपदकमलं, श्रीगुरून् वैष्णवांस श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्री विशाखान्वितांस. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपीश गोपिका कांद राधा कांद नमोस्तुते. तप्त कांदन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. पाञ्चकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायिने
कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौरद्वेष नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नम ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदि भक्ति वेदांत स्वामिन् निधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम राम हरे राम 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 हरे हरे हरे। हरे। हरे कृष्णा कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे हरे हरे। हरे कृष्ण माता जी। ஹரே थैंक यू கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு நம்ம செஷன்ல போலாம். நேத்து நம்ம பார்த்தது 10வது அத்தியாயம். 10வது அத்தியாயத்தோட பெயர் யாராவது சொல்றீங்களா? நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் என்ன? हरे कृष्ण विभूति योगम। எஸ் பிரபு, எஸ் हरे மாதாஜி. कृष्ण माता। தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ பிரபுஜி. சோ விபூதி யோகம் அப்படின்னு பார்த்தோம். பகவானுடைய அந்த குணங்கள் எல்லாம் என்னென்ன இதுல மோஸ்ட் சிக்னிபிகண்டா எங்கெல்லாம் இருக்காரு அப்படின்னு பார்த்தோம். அர்ஜுனன் வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அறியப்படாதவர், ஆனால் அனைத்திற்கும் ஆதாரம் அவர் அப்படின்னு பார்த்தோம். தூய பக்தி என்பதுதான் பகவத்கீதையின் சாராம்சம். நம்ம பார்த்தோம்னா எல்லா அத்தியாயத்திலுமே வந்து பாத்தீங்கன்னா பகவான் மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ பக்தி பக்தி யோகம் என்பதே சிறந்த யோகம், பக்தன் மிகவும் உன்னதமானவன், எனக்கு பிரியமானவன் அப்படின்றத சொல்லியிருக்கார். சோ பகவத்கீதை முழுவதும் தூய பக்தி தான் வந்து ஒரு சாரமாக இருக்கின்றது. அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்சநிலையை ஏற்றுக்கொள்கின்றான். பகவான் கிருஷ்ணரை வந்து முழுமுதற் கடவுள், நீங்களே வந்து ஆதி மூலம், இது நான் உங்க முகஸ்துதிக்காக சொல்லல, நம்ம இதே போன்று நாரத ரிஷியும் அசித்தர் தேவலர் அவர்களும் வந்து உங்களை இப்படி சொல்லியிருக்காங்கன்னு சொல்றார். ஆஹ் பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கின்றார், எங்கெல்லாம் அவர் வியாபித்திருக்காருன்னு. அர்ஜுனன் கேட்கிறார், இது இல்லாம எப்பொழுதும் நான் உங்களை எப்படி நினைச்சிட்டு இருக்க முடியும்னு கேட்கும்போது அவர் சொல்றார், எங்கெல்லாம் அவர் இருக்கார். நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா என்ன நம்ம கண்ணு முன்னாடி இருக்கோ அதெல்லாம் வந்து பகவானுடைய ரூபமாக நம்ம வந்து போற்றுவோம் எப்ப நம்ம தூய பக்திக்கு வந்து மேம்படுகின்றோமோ அப்ப. சோ இன்னைக்கு நம்ம 11வது அத்தியாயம் பார்க்க போறோம். விஸ்வரூப யோகம் அல்லது விஸ்வரூப சந்தர்ஷன யோகம் அப்படின்னு பாக்குறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனர் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்தில் அந்த விஸ்வரூப தரிசனத்தை காட்டும்படி கோருகின்றார். எப்படி? எனக்கு அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கக்கூடிய தகுதி இருந்தால் அந்த ரூபத்தை எனக்கு காட்டுங்க. நீங்க சொல்றீங்க இல்லையா, இப்ப வந்து சூரியன் சந்திரன் இதெல்லாம் இருக்கீங்கன்னு சொல்லிட்டீங்க, அது எப்படி இருக்கும் நான் பார்க்கணும். 11 ஆதித்யர்கள்ல விஷ்ணுவாகவும், சாரி 12 ஆதித்யர்கள்ல விஷ்ணுவாகவும், 11 ருத்ரர்கள்ல சிவபெருமானவும், படைத்தளபதியாக ஸ்ரீ முருகப்பெருமானவும் இருக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்க சொல்லிட்டீங்க, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா எனக்கு அந்த பார்க்கக்கூடிய தகுதி இருந்தா எனக்கு காட்டுங்கன்னு சொல்றார். சோ பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை அவர் விவரிக்கின்றார், பின்னாடி அதை காட்டுறார். அதை பார்த்த உடனே அர்ஜுனனுடைய அந்த பார்வை எப்படி இருக்கு, அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கும்போது அவர் என்ன நிலையில இருக்கார் அப்படின்றத பார்க்க போறோம். அவருடைய அந்த அனுபவம் எப்படி இருக்கு அப்படின்னுட்டு அதுல திருப்பி கிருஷ்ணரிடத்தில் அவர் சில கேள்விகளை கேட்க பகவான் கிருஷ்ணர் வந்து பதில் கூறுகின்றார். அதை பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்னலாம் அவர் சொன்னாரோ அதை அப்படியே தத்ரூபமாக பாக்குறார். அப்ப அதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு பயம் வந்துருது அர்ஜுனனுக்கு. இப்படி முழுமுதற் கடவுளையா வந்து நான் வந்து ஒரு நண்பனாகவும் ஒரு உறவினராகவும் அவரை எப்படியெல்லாம் நான் கிண்டல் பண்ணிருப்பேன்ட்டு அவரை நோக்கி பிரார்த்தனைகளை வைக்கிறார். நான் ஏதாவது உங்கள் மனம் வருந்தும்படி ஏதாவது பேசியிருந்தால், நடந்து கொண்டிருந்தால் என்னை மன்னியுங்கள்,
எனக்கு இந்த ரூபம் வந்து மிகவும் பயமாக இருக்கு. அதனால நீங்க உங்களுடைய 4 கை ரூபமான விஷ்ணு ரூபத்தையும் பின்னர் கிருஷ்ணராக நீங்க எனக்கு காட்சியளியுங்கள் அப்படின்னு கேட்க, கிருஷ்ணர் அவருக்கு வந்து ஆஹ் 4 கை ரூபத்தையும் காட்டி, கிருஷ்ணர் 2 கை ரூபத்தையும் காட்டுகின்றார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அவரை பார்ப்பதற்கு, இந்த ரூபத்தை பார்ப்பதற்கு நமக்கு தூய பக்தி ஒன்று தேவை அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க மாதாஜி. யார் வாசிக்கிறீங்க? இதை தொடர்ந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரபு வாசிங்க பிரபு. இல்லைன்னா பத்மா மாதாஜி வாசிங்க வாசிங்க. हरे कृष्ण माता जी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम श्री कृष्ण परमात्मने नमः। अत एक तसोऽध्याय विश्वरूप प्रदर्शन योग। முதல் ஸ்லோகம் வாசிங்க. अर्जुन उवाच मत् अनुग्रहाय परमं गुह्यम् अध्यात्मा समङ्गितम् यद् योक्तं वसस्तेन मोहो अयं विगतो मम। ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாரும் ஒரு ஸ்லோகமாச்சு வாசிங்க மாதாஜி. பிரபுஜி பிரபு நீங்க நெக்ஸ்ட் வாசிங்க பிரபு. சுரேஷ் பிரபு. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். ஏன்னா நம்ம 9வது அத்தியாயம் பார்த்தோம், ராஜ வித்யா ராஜகுகியன் பார்த்தோம். அவருடைய விபூதிகளை நேத்து விளக்கினார். சோ தங்களது இத்தகைய அறிவுரைகளை கேட்பதால் இப்போது எனது மயக்கம் தெளிந்து விட்டது. ஏன்னா இதுவரைக்கும் அவர் கலங்கத்துல இருந்தார் இல்லையா? ஏன்னா எப்படி என்னுடைய உறவினர்களிடத்தில் நான் வந்து போரிட முடியும் அப்படின்னு கலங்கத்துல இருந்தார். ஒரே குழப்ப நிலையில இருந்தார். அந்த மயக்கம் வந்து தெளிந்து விட்டது அப்படின்னு இங்க சொல்றாங்க. 2வது ஸ்லோகம் 3வது ஸ்லோகம். பிரபு வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. பவப்ய ஹி பூதானாம் ஸ்ருதௌ விஸ்தாரே ஷேமய தத்வ கமல பத்ராக்ஷ மகாத்யம் அபி சாவ்யயம் ஏவம் ஏதத் யாதத் தவம் ஆத்மானம் பரமேஸ்வர த்ரிஷட்டும் இச்சாமி தே ரூபம் ஜஸ்வரம் புருஷோத்தம. ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்ஸ் அ லாட் பிரபு. சோ தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர் வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். எல்லா உயிர் வாழிகளோட தோற்றம் முடிவு, அதனாலதான் நீங்களே ஆதி மூலர்ன்றதை அவர் ஒற்றுக்கொண்டார் இல்லையா? இப்ப உங்களுடைய அழிவற்ற பெருமைகள் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா விபூதி யோகத்துல அவர் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் எவ்வாறு நீங்கள் உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகின்றேன். நீங்க சொன்னதெல்லாம் நான் அப்படியே ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் நீங்க எப்படி எல்லாத்துலயும் வந்து ஏன்னா அவர் சொல்றாரு இல்லையா, அசையும் அசையாத உயிருள்ள உயிரற்ற எல்லாத்துலயும் நான் வந்து சிரோதகஷாய் விஷ்ணுவாக பரமாத்மாவாக இருக்கேன்னு சொல்றாரு. சோ அத நீங்க எப்படி இருக்கீங்கன்றத நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். எனக்கு அந்த பார்க்கக்கூடிய தகுதி இருந்தால் எனக்கு அந்த ஐஸ்வர்ய ரூபத்தை காட்டருளியுங்கள் அப்படின்னு கேட்கிறார். 4வது 5வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி பிரபுஜி. யார் வாசிக்கிறீங்க? அனுரத்தி மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்லோகமாச்சும் வாசிங்க ஒரு கிளாஸ். ஓகே மேம். வாசி. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் மேம். மன்ய வேஸ் யதி தத்யம் மாய ரஷிடம் இதி விப்ரோபோ யோகேஸ்வர தாதோ மே ஸ்வம் தர்ஷயமானம் அவ்யம். ஸ்ரீ பகவான் உவாச பக்ஷ்ய மே பார்த்த ரூபாணி ஷர்வோ அதே சஹஸ்ரஷ நான விதானி திவ்யானி நான
வர்ணாகிருதினி ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தார். எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியருளும். பக்தனுடைய நிலை பாருங்க. எப்பவும் நீங்க எனக்கு அந்த தகுதி இருந்தால் அந்த கருணை எனக்கு காட்டறியுள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் கேட்கிறார். அதற்கு பகவான் பதில் சொல்றான். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருத்தாவின் மகனே, எனதன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. சோ அங்க பார்த்தீங்கன்னா கோடான கோடிக்கணக்கான ரூபங்கள்ல வந்து பகவான் இருக்கார். டிஃப்ரெண்டான கலர்ல இருக்கார். அதை வந்து இப்ப நீ வந்து பார்த்தருள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த ரூபத்தை காட்டுகின்றார். வாசிங்க மாதாஜி. 6வது 9வது ஸ்லோகம். हरे कृष्ण माताजी. கிருஷ்ண மாதாஜி. पश्यादित्यान् वशुन् रुद्रान् अश्विनौ मरुदस्तदा बहुन् यत्तृष्टपूर्वाणि पश्याशर्याणि भारत. सञ्जय उवाच एवं भूत्वा ततो राजन् महायोगेश्वरा हरिः दश्याम् आस पार्थाय परमं रूपम् ऐश्वरम्. கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார். சோ பகவான் என்ன சொல்றதுக்கு முன்னாடி அதை பத்தின ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டாரு, ஒரு கிளிம்ஸ் கொடுத்துட்டாரு. சோ இங்க வந்து யாரெல்லாம் என்னுள்ள இருக்காங்க அப்படின்றத பார் அப்படின்றார். அது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கும். இந்த ரூபம் எல்லோருக்கும் கிட்டாது அப்படின்றத சொல்றார். சஞ்சயன் கூறினான், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டு அருளினார். சோ அந்த இங்க பாத்தீங்கன்னா இதன் மூலமாக சஞ்சயனும் பாத்தீங்கன்னா அந்த அந்த விஸ்வரூபத்தை பார்க்கக்கூடிய அந்த கருணை கிடைச்சிருக்கு. சோ ஆன்மீக குருவோட கருணை வந்து மிக முக்கியமான ஒன்று. இவருடைய குருவான வியாசதேவர் அவருக்கு அருளிய அந்த வரத்தின் மூலமாக இவருக்கும் அந்த பலன் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 10 11வது ஸ்லோகம். வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. अनेक वक्त्र नयनम अनेकात्पद दर्शनम अनेक दिव्याभरणम दिव्यानेकोत्या दिव्यानेकोत्या तायुधम दिव्य माल्यंबरतरम दिव्य कंदानुलेपनम सर्वाश्चर्यमयम देवम अनंतम विश्वतोमुखम. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். சோ சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரருக்கு சொல்றார். இப்படி சொன்னதுக்கு அப்புறம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டி அருளுகின்றார். அதுல அர்ஜுனன் என்னெல்லாம் பார்த்தான் அப்படின்றத வந்து இந்த சஞ்சயன் சொல்றார் திருதராஷ்டிரருக்கு. சோ நிறைய கண்கள் இருக்கு, நிறைய வாய்கள் இருக்கு, அற்புதமான தரிசனங்களை வந்து அர்ஜுனன் பாக்குறாரு. அதுல பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் பகவானுக்கு அழகல்ல, பகவானால் அந்த ஆபரணங்களுக்கு அழகு. சோ பல தெய்வீகமான ஆபரணங்கள் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. நிறைய ஆயுதங்கள் இருந்தது. ஆனா அதெல்லாம் எப்படிப்பட்டது? தெய்வீகமானது. தெய்வீகமான மாலைகளாலும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக, பிரகாசமாக, எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. இப்ப நம்ம ஒரு விஷயத்த பாக்குறோம் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு லிமிடேஷன் தான் இருக்கு. எவ்வளவு தூரம் நம்மளால மேல இருந்து கீழே வரைக்கும் பார்க்க முடியும். ஒரு பொருளை முழுமையா பார்க்கணும்னா ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் தான் பார்க்க முடியும். ஆனா அர்ஜுனனால இது எப்படி சாத்தியமாச்சு? நமக்கு ஒரு கேள்வி வருது இல்லையா? ஏன்னா அவர் சொன்னது மாதிரி அத்தனை ஆதித்யர்கள், தேவர்கள் எல்லாரையும் அவர் வந்து அவருக்குள்ளார பாக்குறாரு. அது மட்டும் இல்ல, அதுக்கு கணக்கே பண்ண முடியல அவரால். அத்தனை கண்கள், அத்தனை வாய்கள்,
நிறைய அந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் பாக்குறாரு. இதெல்லாம் எப்படி சாத்தியமாயிற்று? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையினால் அவருக்கு அந்த தெய்வீகமான பார்வை கிடைப்பதன் மூலமாக அவர் இதை கண்டருளுகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அதெல்லாம் ரொம்ப பிரகாசமாகவும் எல்லையற்றதாகவும் எங்கும் பரவி காணப்படுகின்றது. எங்க பார்த்தாலும் பகவானோட ரூபமாக தெரிகின்றது அர்ஜுனனுக்கு. 12-13வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माता। हरे कृष्ण प्रभु। दिवि सर्व सागरशय भवेत् युगपत् उत्थित्य यदि वा श्रुत्रिस चत् पासस् तस्य महात्मनः तत्रैह सतं जगत् कृष्णं प्रविपक्तम् अनेकदा अपश्यत् देवस्य शरीरे पाण्डवास्तदा। ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ பிரபு. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரம புருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். டவுட்ல சொல்றார் இல்லையா? நம்மளால ஒரு சூரியனோட அந்த ஒளியையும் வெப்பத்தையுமே நம்மளால தாங்க முடியல இல்லையா? ஆனா இங்க பாத்தீங்கன்னா அர்ஜுனன் என்ன சொல்றார்? பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரு சமயத்துல ஒரே டைம்ல வந்தா மேபி பகவானுடைய இந்த விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம் அப்படிங்கிறார். அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. எல்லாத்தையும் எங்கெல்லாம் அந்த வியாபித்திருக்கோ அது எல்லாத்தையும் ஒன்னா அர்ஜுனனால பார்க்க முடிஞ்சது. இது எப்படி பாசிபிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய அதீதமான கருணை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 14வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माताजी। रस विष्टो हृष्ट रोमा धनंजय प्रणम्य शिरसा देवं हृदयवित् आवशदा। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माताजी। தேங்க்யூ மாதாஜி. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். இதெல்லாம் பார்க்கும்போது பகவான் கிருஷ்ணருடைய அந்த ரூபத்தை பார்க்கும்போது அர்ஜுனனுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு, ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு. நான் என்ன பாக்குறேன்? இது நான் எல்லா லோகத்தையும் நான் இங்க பாக்குறேனே, அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அது எல்லாத்தையும் நான் ஒரே இடத்துல என்னால எப்படி பார்க்க முடிஞ்சதுன்னு அவருக்கு வியப்பாவும் இருக்கு, ரொம்ப குழப்பமாவும் இருக்கு. பகவான் எப்படி இதெல்லாம் வியாபித்திருக்கின்றார், இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு. அதனால அவருடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த அந்த இதெல்லாம் நம்ம கூஸ்பம் சொல்றோம் இல்லையா, புல்லரிக்கிறதுன்னு, அது மட்டும் இல்லாம அதை பார்த்த உடனே அந்த பயமும் குழப்பமும் கலந்தவர் என்ன பண்றார்? சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்குகின்றார். அதை பார்த்த உடனே அவருக்கு அந்த உண்மை நிலை புரிஞ்சுச்சு. ஆஹா, இவரையா நம்ம நண்பனாகவும் தோழனாகவும் கேலியும் கிண்டலும் செய்தோமே அப்படின்னு சொல்லிட்டு பயம் வந்துருச்சு அர்ஜுனனுக்கு. அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் அவர் எங்க பார்த்தாலும் அவரே இருக்கிறதுனால அவர் விழுந்து விழுந்து எல்லா திசைகளிலும் விழுந்து விழுந்து வணங்குகின்றார் அர்ஜுனன். அதுக்கப்புறம் அவர்கிட்ட பிரார்த்தனைகளையும் செய்ய தொடங்குகின்றார். பார்க்கலாம் என்ன பிரார்த்தனை பண்றாரு அப்படின்னுட்டு. வாசிங்க மாதாஜி 15-16. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி வாசிங்க. யாரு வாசிக்கிறீங்க? யாரு வாசிக்கல இன்னும்? சுபத்ரா மாதாஜி ஒருத்தவங்க இருக்காங்க, வாசிக்கிறீங்களா மாதாஜி? சுபத்ரா மாதாஜி. நான் ஒரு 2 வாசிக்கிறேன் மாதாஜி. அதுக்கு வாசிங்க மாதாஜி. அர்ஜுன உவாச்ச பஷ்யாமி தேவாம்ச தவ தேவ தேஹே சர்வாம்ச ததா பூத விசேஷ சங்கான் பிரம்மாணம் ஈஷம் கமலாசன ஷீம்ஷ ச சர்வான் உரகாம்ச திவ்யான் அநேக பாகுசூத்திர வக்ரநேத்திரம் பஷ்யாமி त्वां सर्वतो मन्तरूपम् नान्तं न मध्यं न पुनस्त्वादिं पश्यामि विश्वेश्वर विश्वरूप. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச். ஐ திங்க் இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே வாசிட்டாங்க. அடுத்து புஷ்ப மாதாஜி நீங்க வாசிங்க மாதாஜி, அடுத்த ஸ்லைடு.
ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். எல்லாரும் உங்களுக்குள்ள அடக்கமா இருக்காங்க. தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவன், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கின்றேன். உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கின்றேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காண முடியவில்லை. சோ பகவான் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்காரு. எங்க ஆரம்பிக்குது, எங்க முடியுது, எங்க மத்தியில எதுவுமே வந்து அர்ஜுனால ஆஹ் காண முடியல அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ அது அப்படியே வந்து அர்ஜுனன் வந்து சொல்றாங்க. எஸ் மாதாஜி. புஷ்ப மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க மாதாஜி. 17, 18, 20, 21. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புஷ்ப மாதாஜி லைன்ல இருக்கீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17, 18. क्रीणं च तेजोराशिं सर्वतो दीप्तिमन्दं पश्यामि त्वां दुर्निरीक्ष्यं समन्दात् दीप्नादलार्कत्युदिम् अप्रमेयम् त्वं मत्सरं परमं वेदितव्यं त्वमस्य विश्वस्य परं निदानं त्वम् अव्यय शाश्वत धर्मगोप्ता सनातनस्त्वं पुरुषो मदो मे. 19 अनादिमत्यान्तम् अनन्तवीर्यम् अनन्तबाहुं शशिसूर्यनेत्रम् पश्यामि त्वां दीप्तहुदाशवक्त्रं स्वतेजसा विश्वम् इदं तवन्दम् या वा पृथिव्योरिदमन्तरं हि व्याप्तं त्वयैकेन तिष्ठश्च सर्वाः दृष्ट्वाद्भुतं रूपम् उग्रं तवेदं लोकत्रयं प्रव्यदितं महात्मन्. हरे कृष्ण माताजी. 21 ओके माताजी. अमीहि त्वां शूरसङ्गा विशन्ति केचित् भीता प्राञ्जलयो गृह्णन्ति स्वस्तीत्युक्त्वा महर्षि सिद्धसङ्गाः सुवन्ति त्वां सुदीपि पुष्कलाभिः. हरे कृष्ण माताजी. थैंक यू माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது. அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம், பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு உலகமும் குழம்பி உள்ளது. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகா ரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். சோ அங்க அர்ஜுனன் என்ன பார்க்கிறாரோ அதை அப்படியே வந்து விவரிக்கின்றார். அளக்க முடியாத சூரிய ஒளி கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பரவி இருக்கின்றது. நீங்களே ஆதி மூலம், எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கீங்க. உங்களை நான் என்னால பிரிச்சே பார்க்க முடியவில்லை. எல்லா ரிஷிகளும் வந்து பாத்தீங்கன்னா அமைதி அமைதி என்று கதறியபடி பிரார்த்தனைகளை வந்து செய்யறாங்க அப்படின்றத வந்து இங்க அர்ஜுனன் பார்க்க அதை விவரிக்கின்றார். அடுத்து பார்க்கலாம். 23, 24 வாசிங்க மாதாஜி. யார் வாசிக்க? பத்மா மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. रूपं महत्ते बहुवक्त्र नेत्रं महाबाहो बहुबाहुरुपादं बहूदरं बहुदंष्ट्राकरालं दृष्ट्वा लोका परव्यतितास्तताहं नभ स्पृशतीक्तम् अनेकवर्णं
व्यात्हाननं दीप्तविशालनेत्रं दृष्ट्वा हि त्वां प्रव्यादितान्तत् आत्मा त्रिदिम्न विन्दामि क्षमं स विष्णु. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பி உள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்க கூடிய விஷாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால முடியாது. சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் மிகவும் குழம்பி போய் பயத்தோட உச்சத்துக்கே போயிட்டார் அர்ஜுனன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி வாசிங்க 26, 27, 28. யார் வாசிக்கிறீங்க? வாசிங்க மாதாஜி. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. வாசுதேவ மாதாஜி வாசிங்கப்பா. வாசிங்க மாதாஜி. 26, 27, 28. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. अमी स त्वां धृतराष्ट्रस्य पुत्रः सर्वे सहैवावनि बालसङ्गैः भीष्मो द्रोणो सुतपुत्रस्तदासौ सगास्मदीयै रभियोधमुख्यैः वक्त्राणि वरमाण विशन्ति दंशट्राग रालानि भयनागनि केचित् विलग्ना दशनान्तरेषु शं दृश्यन्ते कुर्णि तैरुत्तमाङ्गैः यदा नदीनां बहवो अम्बुवेगाः समुद्रमेवाभिमुखा द्रवन्ति तदा तवामि नरलोकवीरा. हरे कृष्ण. தெரியல மாதாஜி. கீழே விஷந்தி வக்தான்ய விஸ்வதத்தி. ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி. தனது கூட்டத்தைச் சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரரின் எல்லா புத்திரர்களும் பீஷ்மர், துரோணர், கர்ணர் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்க்குள்ளேயே விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கு இடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கின்றேன். பகவான் என்ன சொல்லியிருக்கார்? காலம் நான் அப்படின்னு சொல்லியிருக்கார். முக்காலத்தையும் உணர்ந்தவன். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்தும் பகவானுக்கு தெரியும் இல்லையா? சோ அவரே வந்து காலமும் நானே அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ அதனால இதெல்லாம் வரக்கூடிய எதிர்காலத்துல இதுதான் நடக்க போகின்றது. இந்த மகாபாரத போரின் முடிவில் இவர்கள் அனைவரும் அழிக்கப்படுவார்கள். அத அர்ஜுனன் இங்க பாக்குறார். சில வீரர்கள் வந்து அவருடைய பற்களுக்கு நடுவுல மாட்டிட்டு நசுக்கப்படுறதையும் அவர் பார்க்கிறார். நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வதை போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாயினுள் நுழைகின்றனர். எப்படி ஒரு கடலை நோக்கி எல்லா நதிகளும் வேகமாக விரைந்து ஓடுகின்றதோ அது போல இங்க பார்க்க எல்லா அந்த மாவீரர்களும் வந்து பகவானுடைய வாய்க்குள்ள வந்து போறத அர்ஜுனன் பாக்குறார். சோ அதற்கு அதை ஓமை காட்டுகின்றார். எப்படி நதி கடற்கரை அந்த இதை வந்து ஊமை காட்டுகின்றார். 32வது ஸ்லோகம். மாதாஜி. பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணன். வாசிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. श्री भगवान उवाच कालो अस्मि लोकाश्यत्यत्कृतो लोकान् समहर्तु मिह प्रवृत्त कृते अभित्वां न भविष्यन्ति सर्वे ये अवस्थिता प्रत्यनीकेषु योधा. हरे कृष्ण. थैंक यू माताजी. 32 போதும் மாதாஜி. அடுத்து வரும்போது பார்க்கலாம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார்,
காலம் நான், உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன், எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். ஏன்னா பூமியோட பாரத்தை குறைக்கிறதுக்கு தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதாரம் பண்ணியிருக்கார் இல்லையா. பூமாதேவி நம்ம பார்த்திருக்கோம் அந்த ஸ்டார்டிங் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா பூமாதேவி பாரம் தாங்க முடியல. ஏன்னா அவர்கள் மக்களுடைய அந்த அசுரத்தன்மை வந்து அதிகமாயிட்டதுனால, பாவங்களுடைய சுமை அதிகமாக இருப்பதனால் பிரம்மதேவரிடத்தில் போய் அவங்க வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. அப்ப பிரம்மதேவர் அவங்கள வந்து ஒரு பசுவோட ரூபத்தை தாங்கி பகவானை நோக்கி அவங்க வந்து பிரார்த்தனை பண்ண, அப்ப மானசீகமாக பிரம்மதேவருக்கு கிடைத்த ஆன்சர் தான் வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் விரைவில் அவதாரம் எடுக்க போகின்றார், அதன் மூலமாக பாரம் குறைக்கப்படும் அப்படி. சோ அதற்காகத்தான் இப்ப பகவான் ஸ்ரீகிருஷ்ணருடைய அவதாரம் பார்க்கிறோம். சோ அனைத்து வீரர்களும் அழிக்கப்படுவார்கள் அப்படின்றத வந்து இங்க கிருஷ்ணர் வந்து சொல்றாரு. அதனால நீ என்னுடைய கருவியாக மட்டுமே இருந்து உன்னுடைய கடமையை செய் அப்படின்றார். 33வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. तस्मात् त्वम् उत्तिष्ठ यशो लभस्व जित्वा शत्रुन् पंक्ष्व राज्यं संवृत मयैवैतो निहता पूर्वम् एव निमित्तमात्रं भव सव्यसाचिन्। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரபு நீங்க நெக்ஸ்ட் ஸ்லைடு வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணன். எனவே எழுந்து போரிட தயாராக, உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. அத வந்து சொல்றார். என்ன நடக்க போகுதுன்றது கிருஷ்ணருக்கு தெரியும் இல்லையா, அதனால அவர் சொல்றார், நீ எழுந்து போரிட தயாராக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். இவங்க எல்லாம் இறக்கதான் போறாங்க, நீ ஒண்ணும் புதுசா அவங்களை கொல்ல போறது கிடையாது. எனவே சவ்ய சாட்சியே, போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. உன்னுடைய கடமை மட்டுமே நீ செய்யணும், அது வரக்கூடிய பலன்களை எதிர்பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு ஏற்கனவே 2வது அத்தியாயத்தில். இப்ப அவர் என்ன சொல்றார், நீ ஒரு கருவி மட்டும்தான், இதெல்லாம் நான் காலம், இவர்கள் எல்லாம் ஆல்ரெடி என்னால அழிக்கப்பட்டு விட்டார்கள், நீ உன்னுடைய கடமை மட்டும் செய் ஒரு போர் வீரனாக. ஹரே கிருஷ்ணம் பிரபு வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. துரோணம் சபீஷ்மம் ஜயத்ரதம் ச கர்ணம் ததான்யாம் அபி யோத வீரான் மாயா ஹதாம் ச தவம் அஜிமா யுத்யஸ்வ ஜோதான்சி ரணே ஹபத்னா பாம். சஞ்சய உவாச ஏதா சத்ருத்வ வசனம் கேசவஸ்ய கிருதாஜி ஜலிய வேபமான கிரீதி நமஸ்கிருத்வ பூயா ஏவாக கிருஷ்ணம் சா கதம் பீதா பீதா பிரணாம்ய. ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ பிரபு. துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் நீ கவலைப்பட வேண்டாம், வெறுமனே போரிடுவாயாக. எனது எதிரிகளை நீ போரில் உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய். இவங்க எல்லாரையும் நீ வீழ்த்திடுவாய். அதனால வெறுமனே நீ போரிடு, பலன்தான் ஆல்ரெடி அவர் தான் சொல்லிட்டார் இல்லையா, அவர்கள் எல்லாம் அழிக்கப்படுவார்கள் என்று. திருதராஷ்டிரிடம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடனும் குரல் தழுதழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். சோ இதை கேட்டதுக்கு அப்புறமும் பார்த்ததுக்கு அப்புறமும் அர்ஜுனனுக்கு வந்து மிகவும் பயம் ஆயிடுச்சு ரொம்ப அதிகமாக. அவர் என்ன பண்றார், எப்படிப்பட்ட முழுமுதற் கடவுளிடமா நான் இப்படி நடந்து கொண்டேன். அவர் ஒரு தேரோட்டி. ஆக்சுவலா அதுல வந்து பாத்தீங்கன்னா பகவான் பக்தர்கள் மேல எத்தனை கருணை வச்சிருக்கார். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணரை ரொம்ப பிடிக்கும், அதனால கிருஷ்ணருக்கும் அர்ஜுனன் ரொம்ப பிடிக்கும். இதை நம்ம முந்தைய அத்தியாயங்கள்ல பார்த்தோம். பக்தனுக்கு நான் மிகவும் பிரியமானவன், அது போல அவனும் எனக்கு பிரியமானவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ அந்த மகாபாரத போர்க்களத்துல வந்து நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா அங்க உலகமே வந்து 2ஆ திரண்டு இருக்கு. அப்ப அதுல போய் ரைட் சைடு லெஃப்ட் சைடு சொல்ல முடியாது. அப்ப கிருஷ்ணர் என்ன அர்ஜுனன் என்ன பண்ணுவாருனாக்கா, கிருஷ்ணரோட முதுகுல வந்து தன்னுடைய பாதத்துல வந்து ரைட் சைடு போனா ரைட் சைட்ல அழுத்துவாராம் காலால முதுகுல, லெஃப்ட் சைடு போனா லெஃப்ட் சைட்ல பண்ணுவாராம்.
சோ இப்ப பாத்தீங்கன்னா இவருடைய அந்த விஸ்வரூபத்தை பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு அங்கே பயம் வந்து விட்டது. அவரு குரல் தழுத்தழுத்த வண்ணம் பகவானிடத்துல பிரேயர்களை வந்து ஸ்டார்ட் பண்ண போறார். சோ பாருங்க, பகவான் முழு முதற் கடவுள் இருந்தாலும் அந்த ஒரு இது இல்லாம நம்ம வந்து சின்னதா பௌதீகமான ஒரு விஷயத்துல நம்ம கொஞ்சம் மேல போயிட்டோம்னா நமக்குன்னு ஒரு ஈகோ வந்துடும், ஒரு அகங்காரம் வந்துடும். ஆனா பகவான் பாருங்க நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கின்றார். அவரே வந்து தேரோட்டியாக இருக்கிறார் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம 36, 37, 38 மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணன். 36 யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க மாதாஜி. தானே ऋषिकेश दव प्रकीर्तया जगत् प्रहृष्यत्य नुच्यते स रक्षांसि पीतानि दिशो द्रवन्ति सर्वे नमस्यन्ति च सिद्धसङ्का कस्माशते न मेरन् महात्मन् करीयसे ब्रह्मणो अभ्यादिगर्तरे अनंत देवेश जगन्निवास द्वमक्षरं सद सत्तत्परं यत् वमादिदेव पुरुष पुराण वमस्य विश्वस्य परं निधानं वेतासि वेद्यं च परं स धाम वयातदं विश्वमनंत रूप. हरे कृष्ण माताजी. கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே ரிஷிகேஷா, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். என்ன அது திருநாமம்? ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானுடைய திருநாமங்களை கேட்பதால் உலகமே ஆனந்தம் அடைகின்றது. அதன் மூலமாக அவரிடத்தில் நமக்கு பற்றுதல் ஏற்படுகின்றது. சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும், அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். அப்ப இவர் பாத்தீங்கன்னா எல்லா லோகத்தையும் வந்து அர்ஜுனன் வந்து பாக்குறார். அது அந்த மாதிரியான ஒரு திவ்யமான தெய்வீகமான பார்வையை அர்ஜுனன் கிருஷ்ணருக்கு வந்து கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு வந்து அருள் செய்கிறார் அப்படின்றத பார்க்கலாம். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. மகாத்மாவோ பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்களே ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? நீங்க தான் ஆதி மூலம். அப்படி இருக்கும்போது அவங்க ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லாரும் உங்களே வழிபடுகின்றனர். எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே. எப்படி அந்த அவ்வியக்த நிலையில மகாபிரளயம் நடக்கும்போது எல்லாமே பகவானுடைய அந்த நாவிக்கமலத்துல மீண்டும் சென்றடைகின்றதுன்னு பார்க்கலாம். சோ அகிலத்தோட அடைக்கலம் யார்? பகவான் கிருஷ்ணர். அவர்தான் அந்த மகாவிஷ்ணு, கர்ப்போதகசாய் விஷ்ணு, சிரோதகசாய் விஷ்ணுவாக வியாபித்திருக்கின்றார் அப்படின்னு பார்க்கலாம். சோ தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம். அதை நம்ம பிரம்ம சம்ஹிதையில பார்க்கிறோம். ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதேர் கோவிந்த சர்வ காரண காரணம். எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜடத்தோற்றத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். உங்களை புரிந்து கொள்வது கடினமே அப்படின்றத நம்ம பார்த்தோம். உங்களை நீரே அறிவீர் அப்படின்னுட்டு அர்ஜுனன் நேத்து சொன்னார் கிருஷ்ணரிடத்து. சோ நீரே ஆதி தேவர், புருஷர். புருஷர்னா என்னது? அனுபவிப்பவர்கள். இந்த லோகத்துல இருக்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அனுபவிக்கப்படுகின்றோம். அவரே வந்து அனுபவிப்பவர், மிகவும் பழமையானவர். படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம் யாரு? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அனைத்தையும் அறிந்தவர், அறியப்பட வேண்டியவரும் அவரே. பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே. பௌதிக குணங்கள் என்ன? நம்ம எல்லாம் எதுல வந்து பீடிக்கப்பட்டிருக்கின்றோம்? சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். ஆனா இதுக்கு மேற்பட்டு ஒரு குணம் இருக்கின்றது, சுத்த சத்வகுணம். எல்லையற்ற ரூபமே. ஏதாவது நம்ம குறிப்பிட்ட இந்த இதுலதான் இருக்காருன்னு நம்ம சொல்ல முடியல. எல்லா இடத்துலயும் அவரே வியாபித்திருக்கின்றார். பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்களே பரவியுள்ளீர். கிருஷ்ணர் என்ன சொன்னாரோ அதை அர்ஜுனன் பார்த்ததுக்கு அப்புறம் அதே திருப்பி வந்து அவருக்கு சொல்றாரு, நீங்க எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கீங்க. 41, 42 மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 41 சகேதி மத்வா பிரசவம் யதுக்தம் ஏ கிருஷ்ணா ஏ மாதவா ஏ சகேதி அஜானதா மகிமானம்
தவேதம் மயா பிரமதாத் பிரணயேன வாவி. 42 யச்சாவ அசார்த்தமசத் கிருதோசசி விஹார சையாசன போஜனேஷு யோகோ தவாப்யசுத தத் ச மஷம் தத் சாமயே துவாமஹ மப்ரிமேயம். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ பிரபு. உம்மை உனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா, யாதவா, நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். சோ அங்க பாத்தீங்கன்னா அர்ஜுனன் பயம் ஏற்பட்டு அவர் பகவானிடத்தில் பிரார்த்தனைகளை செய்கின்றார். நான் உங்களை ஒரு நண்பனாகவும் உறவினராகவும் ஏளனமாக ஏதாவது பேசியிருந்தா என்னை மன்னிச்சுடுங்க. பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். ஆனா இதெல்லாம் பகவானை கலங்கப்படுத்த முடியாது. ஏன்னா அவர் அந்த முக்குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர், இழிவடையாதவரே. இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. சோ நான் அப்படி பண்ணதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்றார் பகவானிடத்தில் அர்ஜுனன். 45வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 45 அதிர்ஷ்டபூர்வம் இருஷிதோஸ்மி திருஷ்டுவா பயேன ச பிரவ்யதேகம் மனோமே ததேவ மே தர்சய தேவரூபம் பிரசீத தேவான ஜெகநிவாசா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள்வீராக. இதை பார்த்து எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதனால உங்களுடைய அந்த தெய்வீக ரூபத்தை, 4 கை ரூபத்தை காட்டி அருளுங்கள் அப்படின்னு சொல்லி பகவானிடத்தில் அர்ஜுனன் பிரார்த்தனைகளை வைக்கின்றார். 46, 48, 49. ஹரே கிருஷ்ணா. 46 கிரீட்டனம் கதினம் சக்கரஹஸ்தம் இச்சாமி துவாம் திருஷ்டுமகம் ததைவ தேனைவ ரூபேன சதுர்புஜேன சகஸ்ரபாகோ பவ விஸ்வமூர்த்தி. 47 கூட மாதாஜி. 48 நவேத யஜ்ஞாத்ய யனத்ன தானை நசக்ரியாபிர் நத கோவி ருக்கை ஏவம் ரூப சாக்கிய அகம் நிருலோகே திருஷ்டம் தவத்தன்யேன குருப்ரவீர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 49 மாதேவ்யதா மாச விமூட பாவா திஷ்டுவா ரூபம் கோரமீத்ருங்கம மேதம் வியபேதவி பரிதமனா புனஸ்தவம் ததேவ மே ரூபமிதம் பிரபஸ்ய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ பிரபு. விஸ்வரூபமே, 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரை மலருடனும் விளங்கும் உங்களது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகின்றேன். உங்களுடைய அந்த நம்ம சொல்றோம் இல்லையா, நம்மளுடைய பரமாத்மாவாக ஸ்ரீ உதகசாய் விஷ்ணுவாக எல்லோருடைய இதயத்திலும் பகவான் இருக்கார் அப்படின்னு. உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். குருவம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ, யாகங்களை செய்வதாலோ, தானங்களாலோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாததாகும். சோ அர்ஜுனன் அதை கேட்க, உங்களுடைய அந்த திவ்ய ரூபத்தை பார்க்கணும்னு பேராவலோட இருக்கேன்னு சொல்ல பகவான் கிருஷ்ணர் அவருக்கு சொல்றார், ஓகே குரு வம்சத்த வீரர்களே, இங்கெல்லாம் கௌரவர்கள் இல்லையா, சோ அந்த வம்சத்துல வந்த வீரனே, இந்த விஸ்வரூபத்தை நான் யாருக்கும் காட்டினது கிடையாது. சோ இது சாஸ்திரத்துல படிக்கிறதுனாலயோ இல்ல தான தவங்கள் செய்யறதுனாலயோ யஜ்ஞங்கள் செய்யறதுனாலோ கிடைக்கக்கூடியது அல்ல. இது உண்மையான பக்தனுக்கு பகவான் அருளியது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பி உள்ளாய். எல்லா இடத்துலயும் நானே வியாபித்திருக்கேன்றதை
கேட்டு நீ பயந்துட்டு இருக்க, அது மட்டும் இல்ல குழம்பி இருக்க. இது இத்தோட முடியட்டும். ஏன்னா பகவான் பக்தர்கள் மேல ரொம்ப கருணை வாய்ந்தவர். அவங்களுக்கு நம்மள கஷ்டப்படுத்துற விஷயத்த அவர் எப்போதும் நமக்கு கொடுக்க மாட்டார். ஆஹ் எல்லா குழப்பங்களிலிருந்தும் நீ விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். நீ எந்த ரூபத்துல பார்க்கணும்னு நினைச்சியோ அதை நான் உனக்கு காட்டுகின்றேன். அமைதியான ரூபத்தில் நான் உனக்கு காட்டுகின்றேன் அப்படின்றத சொல்றார் ஸ்ரீ கிருஷ்ணா. 50வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சஞ்சய உவாச இத்யர்ஜுனம் வாசுதேவஸ்ததோக்த்வா ஸ்வகம் ரூபம் தஸ்யாம் ஆசபூயக ஆஸ்வாசைவம் ஆசத்ஸ பீதம் ஏனம் பூத்வா புனः சௌம்ய வபுர்மஹாத்மா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். இவர் என்ன பண்றார்? அவர் அந்த பயத்துல இருந்து விடுதலை செய்வதற்காக அவர் என்ன பண்றார்? 4 ரூபத்தையும் பிறகு 2 கை ரூபத்தில் கிருஷ்ணராக அவர் அவருக்கு அருள் புரிகின்றார். 51, 52 அனுரத்தி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. நீங்க ட்ரை பண்ணீங்க போனதுல. வாசிங்க மாதாஜி. அர்ஜுனா வாச இத்ருஷ்ட வேதம் மானுஷம் ரூபம் தவ லம்யம் ஐநாதனா இதனீமாஸ்மி சம்ருத சேதா ரக்ருதிம் கதா. புருஷோத்தமா ஸ்ரீ பகவான் வாஷ சுத்துர்தர்ஷமித ரூபம் ருஷ்டவாஸ்வானாஷி யர்ணம் தேவ அப்யஸ்ய ரூபஸ்ய நித்யம் தர்ஷனாக நாகஷு. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். உங்களோட இந்த ரூபத்தை பார்த்து இப்ப என்னோட மனது அமைதி ஆயிடுச்சு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரியதானது. அதனாலதானே தேவர்கள் எல்லாம் பகவானுடைய அந்த கிருஷ்ண லீலையை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. சோ பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் விரும்புகின்றனர். தேவர்களும் இந்த ரூபத்தை பார்க்கணும்னு விருப்பப்படுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். 54வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தியா தவ் அனன்யய சக்ய அகம் ஏவம் விதோ அர்ஜுன ஜாதும் திருஷ்டும் சதத்வேன பிரவேஷ்டும் ச பரந்தவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனது அன்பு அர்ஜுனா, உன் முன் நிற்கும் என்னை கலப்படமற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். பகவான் கிருஷ்ணரை பற்றி தெரிந்து கொள்வதோ அல்லது அவரை பற்றி புரிந்து கொள்வதோ அவருடைய ரூபத்தில் பார்ப்பதோ ஒரு சாதாரண விஷயம் அல்ல. தூய பக்தி தொண்டினால் அந்த பக்தனால மட்டும்தான் அது சாத்தியம். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். அந்த பக்தி தொண்டின் மூலமாக மட்டுமே பகவானை பற்றி தெரிந்து கொள்ளவும் முடியும் அப்படின்றத எங்க டைரக்டா கிருஷ்ணன் நமக்கு சொல்றாங்க. கடைசி ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஓம் 55 மத் கர்ம கிருன் மத் பரமோ மத் பக்த சங்கவர்ஜித நிர்வைர சர்வ பூதேஷு யசமாம் ஏதி பாண்டவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புஷ்டி வாசிச்சிருங்க. ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே விஸ்வரூப தர்சன யோகோ நாம ஏகதோஸ்தியாய. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி.
இந்த கடைசி ஸ்லோகத்துல கிருஷ்ணர் என்ன சொல்றார்? எனது அன்பு அர்ஜுனா, எவன் ஒருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் கலங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக மட்டுமே செயல்படுகின்றானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்தடைவான். பகவானை யாரெல்லாம் சென்றடை முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். நம்ம தூய பக்தி தொண்டில எப்போதும் ஈடுபட்டிருக்க வேண்டும். இந்த ஜட ரீதியான செயல்கள்ல நம்மளுடைய மனதை லைக்காம, கலங்கப்படாம, மனதை கட்டுப்பாட்டுல வச்சுட்டு எப்போதும் அதுல இருந்து விடுபட்டு இருக்கணும். ஜட ரீதியான அந்த இதுக்கு இடம் கொடுக்க கூடாது. அவருக்காக, கிருஷ்ணருக்காக மட்டுமே செயல்பட வேண்டும். அவரை தன்னுடைய பரம இலக்காக நாம் நம்மளுடைய செயல்கள் இருக்கணும். எல்லா உயிர்களிடத்தும் நண்பனாக இருக்கணும். ஏன்னா பகவானே சொல்லியிருக்கார், நானே எல்லா உயிர்களிடத்திலும் பரமாத்மாவாக இருக்கேன் அப்படின்னு. கோயிலுக்கு போனா எப்படி அர்ச்ச விக்கிரகத்துக்கு மரியாதை கொடுக்கின்றோமோ அது போல சக பக்தர்களுக்கும் சக மனிதர்களுக்கும் நாம் மரியாதை கொடுக்கணும். நம்ம பார்த்தோம், அறிஞர்கள், கற்றறிந்த அறிஞர்கள் நாயை தின்பவனும் சரி பிராமணனும் சரி எல்லாவற்றையும் ஒரே மாதிரியாக பாவிக்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஞானம் இருக்கு, பகவான் எல்லா இடத்துலயும் பரமாத்மாவாக வீற்றிருக்கின்றார் அப்படின்னு. சோ அவரை மட்டுமே பரம இலக்காக வைத்துள்ளானோ, எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக பகவானை வந்தடைவான் அப்படின்றத சாட்சாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே இங்க வாக்களிக்கின்றார். சோ நம்மளுடைய ஒரே கடமை தூய பக்தி செய்து அவரை சென்றடைவது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு 11வது அத்தியாயம் விஸ்வரூப தரிசன யோகம் ஆர் விஸ்வரூப யோகம் அப்படின்னு பார்த்தோம். இதுல அர்ஜுனன் தன்னுடைய கிருஷ்ணரிடத்தில் இந்த விஸ்வரூப தரிசனத்தை கேட்கும்படி கிருஷ்ணரை கேட்கிறார். நீங்க யூதிகளை எல்லாம் நீங்க சொன்னீங்க, எனக்கு அது புரிஞ்சுது. ஆனா எப்படி அந்த வியாபித்திருக்கீங்க அப்படின்றத பார்க்கக்கூடிய தகுதி இருந்தால் எனக்கு அதை காட்டி அருளுங்கள் அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்வரூப தரிசனத்தை விட்டு அவருக்கு அந்த ரூபத்தை காட்டி அருளுகின்றார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். பார்த்ததுக்கு அப்புறம் அர்ஜுனனுடைய பார்வை இருந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அர்ஜுனனுடைய அந்த அனுபவங்கள் எப்படி இருந்தது விஸ்வரூப தரிசனத்தை பார்த்து அப்படின்னு. திருப்பி அர்ஜுனர் அக்னாலேஜ் பண்றார் கிருஷ்ணருடைய எல்லா குணங்களையும். கிருஷ்ணரிடத்துல அவர் வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றார். ஏன்னா எல்லா இடத்துலயும் அவரே இருக்கிறதுனால, அவரே பார்க்கறதுனால அவர் பயத்தோட பிரார்த்தனைகள் வைக்கின்றார். நான் ஏதாவது உங்களை நண்பனாகவும் உறவினராகவும் மிகுந்த ஏதாவது கஷ்டப்பட்டிருந்தா என்னை மன்னித்து விடுங்கள். எனக்கு இதை பார்த்து மிகவும் பயமும் குழப்பமும் இருக்க, நீங்க மீண்டும் 4 கை ரூபத்தை ஒரு முறை எனக்கு காட்டிவிட்டு கிருஷ்ண ரூபத்தில் வரணும் கேட்க, அதற்கிணங்க பகவான் அதை செய்கின்றார். சோ கடைசியா அவர் என்ன சொல்றார்? யாரு பகவானை இந்த ரூபத்துல பார்க்க முடியும்? பக்தன் மட்டுமே பகவானை இந்த ரூபத்துல தரிசனம் செய்ய முடியும் அப்படின்றத சொல்றார். இந்த தூய பக்தி செய்து எப்படிப்பட்டவர்கள் அந்த தூய பக்தி செய்வர்கள் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னு சொல்றார். அதை செய்து அவரை அடைய முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வாஞ்ச கல்பதருப்யஷ கிருபா சிந்துபேவச்ச பதிதானா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल. हरे कृष्णा. माता ஏதாவது கேள்விகள் இருக்கா? ஹரே கிருஷ்ணா பிரபு.